நிறைய பேருக்கு இருமும்போது சளியில் ரத்தம் வருது. இந்த கண்டிஷன் பேர் ஹீமாப்டைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கும் நம்மளுடைய சித்தா ஆயுர்வேத மருந்துகளில் தீர்வு இருக்குது. நம்மளோட இன்காப்ஸில் வழங்கக்கூடிய இம்புரல் மாத்திரை இதுக்கு சிறப்பாக செயல்படும். இம்புரல் மாத்திரை, இம்புரல் லேகம். பொதுவாக ஒரு சித்தர் வாக்கு இருக்குது, இம்புரலை காணாதவர் ரத்தம் கக்கி செத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இம்புரல் உலர் உறுப்புகளில் வரக்கூடிய எல்லா ரத்தப்போக்கையும் கட்டுப்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆயுர்வேதத்தில் வாசாரிஷ்டம், வாசகண்டகாரி லேகியம் இதெல்லாம் சிறப்பாக செயல்படும். நீங்கள் உங்கள் மருத்துவரை அணுகி ப்ராப்பராக ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனோட இந்த மருந்துகள்லாம் எடுத்துக்கிட்டால் சீக்கிரம் இந்த நோயிலேருந்து வெளியில் வரலாம்.